போலீஸ் ஒரு அரெஸ்ட் பண்றாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணும்போது நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம் இந்த ஹேண்ட்கப்ஸ் யூஸ் பண்ற மாதிரி. பட் ஆனா ஹேண்ட்கப்ஸ்க்கு ஒரு சீக்ரெட் இருக்கு. போலீஸ் அந்த மாதிரி எல்லா நேரத்திலும் ஹேண்ட்கப்ஸ் யூஸ் பண்ண முடியுமா? இந்த வீடியோ பாருங்க. நம்மளோட இந்தியன் லால ஹேண்ட்கப்ஸ்ன்றது ஒரு நார்மலான ஒரு விஷயம் கிடையாது. அது எப்பவுமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கிடையாது, சில கட்டங்கள்ல மட்டும்தான். ஆனா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் அக்யூஸ்ட் என்று சொல்லப்பட்டாலுமே அவருடைய விஷயத்துல ஹேண்ட்கப்ஸை யூஸ் பண்ணுறது அவங்களோட டிக்னிட்டியை பாதிக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்களை சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. பீஸ்ஃபுல்லான ஒருத்தர் ப்ரொடெஸ்ட் நடத்துறாங்க, ஒரு மைனர் கேஸா இருக்கட்டும், ஒரு ஒயிட் காலர் கிரைமா இருக்கட்டும், இந்த மாதிரி நேரங்களில் ஹேண்ட்கப்ஸ் யூஸ் பண்றது இல்லீகல் நம்மளுடைய நாட்டோட சட்டப்படி. நம்ம தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ ப்ரொடெஸ்ட் பண்ண அவங்கள ஹேண்ட்கப்ஸ் யூஸ் பண்ணும்போது கோர்ட் கேள்வி கேட்டிருக்காங்க, ஏன் ஹேண்ட்கப்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷனுமே கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு போலீஸ்க்கு அரெஸ்ட் பண்றதுக்கு பவர் இருக்கு, ஆனா ஹேண்ட்கப்ஸை யூஸ் பண்ணி அக்யூஸ்டை எலிமினேட் பண்றதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. ஸோ நோ யுவர் ரைட்ஸ். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.